ஜெய் ஸ்ரீராம். அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலோட நியூ வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். வாங்க வியூவர்ஸ், இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். முள்ளு செடிக்கு முக்தி அளித்த மகான் யார்? இதை பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். சைவ சித்தாந்த கோட்பாடுகளை பரப்பியவரும் சைவ சித்தாந்த நூல்களான சிவப்பிரகாசம், திருவருட்பயன், வினாவெண்பா, போற்றி பக்தொடை, கொடிக்கவி, நெஞ்சுவிடு தூது, உண்மை நெறி விளக்கம், சங்கற்ப நிராகரணம் இது போன்ற பல நூல்களை எழுதியவருமான உமாபதி சிவாச்சாரியார் சிதம்பரத்தில் தில்லைவாழ் அந்தனர் மரபில் தோன்றியவர். தீட்சிதர் அல்லாத மறைஞான சம்பந்தரை குருவாக கொண்டதால் அவருக்கு சிதம்பரம் நடராஜர் கோயிலில் பூஜை செய்யும் உரிமை மறுக்கப்பட்டது. அவரை அவங்களுடைய சமுதாயத்தில் இருந்தும் நீக்கியதால் உமாபதி சிவம் சிதம்பரத்தை விட்டு வேறு இடத்துல வாழ்ந்து வந்தார். இந்த நிலையில் சிதம்பரம் கோயிலில் கொடியேற்றுவதற்காக உமாபதி சிவத்துக்குரிய முறை வந்த போது அங்கே இருந்தவங்க எல்லாருமே வேறு ஒருத்தர்கிட்ட கொடியேற்றும் பொறுப்பை தந்துடுறாங்க. ஆனால் அவர் ஏற்றும்போது கொடி ஏறலை. பல தடவை முயற்சித்தும் அது கொடி ஏறலை. சிவபெருமானோட திருவருளை உணர்ந்த தீட்சிதர்கள் உமாபதி சிவத்தை கூட்டிகிட்டு கொடியேற்ற சொல்கிறாங்க. அவர் 4 பதிகங்களை பாடி கொடியை ஏற்றி வைக்கிறாரு. அந்த பாடல் தான் கொடிக்கவி. ரொம்பவே பெருமைக்குரிய உமாபதி சிவம் வாழ்ந்த வாழ்க்கையில் நடந்த மற்றொரு அதிசயத்தை பற்றி இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஒரு சின்ன கதை, அதை பார்த்துடலாம். சிதம்பரத்தில் விறகு வெட்டி தொழில் செஞ்சு வாழ்ந்து வந்த பெட்ரான் சாம்பான் இவர் சிதம்பரம் நடராஜர் மேலே ரொம்பவே பக்தி வச்சுருந்தார். அவர் தாழ்ந்த குலத்தை சேர்ந்தவர் என்றதால் கோயிலுக்குள்ளே நுழையிற அனுமதி தரப்படாதது குறித்து அவர் கவலை கொள்ளலை. எதை செஞ்சாலும் நடராஜருக்கு சமர்ப்பணம்னு செஞ்சு வந்துட்டு இருந்தார். நடராஜர் கோயில் திருமடைப்பள்ளிக்கு டெய்லியுமே ஒரு விறகு கட்டை பெட்ரான் சாம்பான் தவறாமல் கொடுத்துட்டு வந்துட்டு இருந்தார். அதை தொடர்ந்து நடராஜ பெருமான் அவருடைய பக்தனுக்கு அருள் பாலிக்க நினச்சி அவருடைய இயல்பான தோட்டத்தில் திரிசூலம், கோடாலி, மான் இது எல்லாமே தரித்து பெட்ரான் சாம்பான் முன்னாடி தோன்றாரு. உனக்கு என்ன வரம் வேணும்னு கேளுன்னு சிவபெருமான் கேட்க, அதற்கு ஐயனே எனக்கு முக்தியை தவிர வேறு எதுவுமே வேண்டாம்னு பெட்ரான் சாம்பான் சொல்கிறாரு. உடனடியாக சிவபெருமான் ஒரு ஓலை சுவடியில் ஒரு பாடலை எழுதி அவர்கிட்ட கொடுத்து உமாபதி சிவத்தை போயிட்டு பார்க்குமாறு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் அந்த ஓலை சுவடியில் என்ன எழுதியிருந்ததுன்னா, அடியார் கெளியவனான சிற்றம்பலவன் கொற்றங்குடியாருக்கு எழுதிய கைச்சீட்டு. இது பெட்ரான் சாம்பானுக்கு உரிய முறையில் தீட்சை தந்து அவரை முக்தி பெற செய்யணும், இது என்னுடைய ஆணைன்னு அதில் எழுதியிருந்தது. ஓலை சுவடியை வாங்கிய பெட்ரான் சாம்பான் உமாபதி சிவத்தை சந்திக்க தயங்குறாரு. டெய்லியுமே உமாபதி சிவத்தோட மடத்தில் ஒரு கட்டு விறகை யாருக்குமே தெரியாமல் வைக்கிறத வழக்கமாக கொண்டு இருந்தார் பெட்ரான் சாம்பான். சிவாச்சாரியாரோட சீடர்கள் விறகை எடுத்து டெய்லியுமே யூஸ் பண்ணிட்டு வந்தாங்களே தவிர அதை யார் டெய்லியுமே அங்கே கொண்டு வைக்கிறாங்கன்னு அவங்களுக்கு தெரியாது. அதனால் உமாபதி சிவாச்சாரியாரை சந்தித்து ஓலைச்சுவடியை கொடுக்குற சந்தர்ப்பம் சாம்பானுக்கு கிடைக்கல. ஒரு நாள் கனமழை பெஞ்சு ஊர் எல்லாமே வெள்ளம் பெருகுனதால் விறகு இல்லாமல் மடத்தில் சமையல் செய்ய முடியாமல் ரொம்பவே டிலே ஆச்சு. உமாபதி ஏன் சமையல் செய்ய ரொம்பவே டிலே ஆகுதுன்னு கேட்குறாரு. அன்றைக்கி விறகு வரலன்னு பதில் சொல்கிறாங்க அவருடைய சீடர்கள். இதை யார் டெய்லியுமே கொண்டு தராங்கன்னு உமாபதி கேட்கும்போது யாருக்குமே பதில் தெரியல. அடுத்த நாள் இந்த விறகு வரும்போது அதை கொண்டு தரவங்களை என்கிட்ட கூட்டிகிட்டு வாங்கன்னு உமாபதி சிவம் சொல்கிறாரு. அடுத்த நாள் பெட்ரான் சாமானுக்கு உமாபதி சிவத்தை பார்க்குற வாய்ப்பு கிடைக்கும்போது அவருடைய காலை விழுந்து பெட்ரான் சாமான் சிவபெருமான் கொடுத்த ஓலை சுவடியை அவர்கிட்ட தராரு. சிவபெருமானோட திருவிளையாடலை கண்டு உணர்ந்த உமாபதி சிவம் ரொம்பவே பரவசம் அடைஞ்சு ஒரு கண நேரத்தில் சாம்பானுக்கு நயன தீட்சை அளிக்கிறாரு. அதை தொடர்ந்து சாம்பான் ஒளி உடலை பெற்று சீதாகாசத்தில் கலந்துடுறாரு. இந்த சம்பவம் குறித்து இந்த சம்பவம் அந்த நாட்டோட அரசருக்கு தெரிய வருது. இதை தெரிஞ்ச மன்னர் என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு முன்னாடி வேறு யாருக்காவது ஒருத்தருக்கு நீ முக்தி தரணும்னு அந்த மகான் கிட்ட கேட்குறாரு. உமாபதி சிவாச்சாரியார் பக்குவம் வாய்ந்த ஒருத்தருக்கு தான் முக்தி கொடுக்க முடியும்னு சொல்கிறாரு. ஆனால் இதை கேட்ட அரசன் டெய்லியும் சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் செய்கிற
செய்கிற நீர் வழிஞ்சு அதுக்கு முன்னாடி வந்து வளர்ந்த ஒரு முள்ளிச்செடி வந்து அவருடைய கண்ணில் வந்து படுது. அது வந்து நல்ல பக்குவ நிலையில் இருக்கிறத வந்து உமாபதி சிவம் வந்து உணர்றாரு. அதனால் அவர் வந்து அதுக்கு மேலே வந்து நயனதிச்சையை தர அது வந்து உடனடியாக ஒளி உருவமாகி சிதாகாசனத்தில் கலந்துடுது. இதை வந்து பார்த்த அரசன் வந்து ரொம்பவே பிரமிச்சு போயிட்டு இது குறித்து நடராஜர்கிட்டயே நம்ம கேட்டுடலாம்னு நினைக்கிறாரு. எல்லாருமே வந்து நடராஜர்கிட்ட போயிட்டு பூஜை செஞ்சு கற்பூர ஆரத்தியை காட்டுறாங்க. அங்கே வந்து நடராஜருக்கு 2 பக்கமுமே வந்து பார்த்திங்கன்னா பெட்ரான் சாம்பான் முள்ளுச்செடி வந்து தோற்றமளிக்கிறத எல்லாருமே பார்த்து ரொம்பவே ஆச்சரியம் அடைகிறாங்க. முக்தி பெறுறதுக்கு மனுஷங்களுக்கு மட்டும் இல்லாமல் புல்லும் மிருகங்களும் கூட முக்தி வந்து பெற தகுதி பெற்றது தான். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோவில் முள்ளுச்செடிக்கு முக்தி அளித்த மகான் யாருன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இது போன்ற சுவாரஸ்யமான பல ஆன்மீக தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ வியூவர்ஸ்.